ஹாய் கைஸ், டுடே நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மிளகோட அற்புத நற்பலன்களை பார்க்கலாம் வாங்க. மிளகு மசாலா பொருட்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. இது சளி, இருமல், ஜீரண கோளாறு நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதில் உள்ள பைப்ரின் சத்து வளர்சிதை மற்றும் மாற்றத்தை எடை இழப்பிற்கும் உதவுது. மூட்டு வெளி தொற்றுக்கும் அலர்ஜி ஏற்பு பண்புகளை கொண்டுள்ளது. மிளகின் முக்கிய ஆரோக்கியமான நன்மைகளை பார்க்கலாம் வாங்க. சளி மற்றும் இருமல் தேர்வுக்கு மிளகு உடலில் உள்ள சளி, கோழை மற்றும் நெஞ்சு சளியை வெளியேற்றி சுவாச கோளாறுகளை நீக்குகிறது. தேனுடன் கலந்து மிளகு பொடி எடுத்துக்கொள்வது தொண்டை வலிக்கு சிறந்ததாகும். ஜீரண சக்தியை அதிகரிக்கும். இது வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை அதிகரித்து செரிமானத்தை மேம்படுத்துகிறதாம். வயிற்று உப்பசம் மற்றும் வாயு தொல்லையும் இந்த மிளகு குறைக்கிறதாம். நோய் எதிர்ப்பு சக்தி. மிளகு உடலில் உள்ள கிருமி நாசினியை செயல்பட்டு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறதாமா இந்த மிளகு உடல் எடை குறைப்பு. உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை கரைக்க உதவும் மெட்டபாலிசத்தை மிளகு தூண்டுகிறதாம். வலி நிவாரணி. இதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருப்பதால் மூட்டு வலி மற்றும் தசை வலியை குறைக்க உதவுகிறதா. ஞாபக சக்தி மற்றும் உடல் சோர்வு. மிளகு மூளையின் செயல்பாட்டை அதிகரித்து ஞாபக மறதி மற்றும் உடல் சோர்வை போக்க உதவுகிறது. பல் ஆரோக்கியம். மிளகு பல்வலி மற்றும் ஈறு பிரச்சனைகளை குணப்படுத்தவும் பயன்படுகிறதாம். இதனோட எச்சரிக்கை என்னென்னா, மிளகை அதிகமாக உட்கொண்டால் வயிறு மற்றும் தொண்டையில் எரிச்சலை உண்டாகுமா. இதை பயன்படுத்தும் முறை எப்படின்னா, தினமும் ரசத்தில் மிளகு சேர்த்து உண்பது சிறந்தது. இரவில் படுக்கும் முன் மிளகு தூளை தேனில் கலந்து சாப்பிடலாம். தமிழ் இலக்கியத்தில் திரிகடங்களில் மிளகு இரண்டாவது இடத்தை வகிக்கிறது. இந்த மிளகு கிராம்பு மற்றும் எருக்கம்பூ ஆகிய மூன்றையும் சம அளவு எடுத்து மை போல அரைச்சி மிளகு அளவிற்கு சிறு மாத்திரைகளாக உருட்டி நிழலில் உலர்த்தி கொள்ளணுமா. இதில் ஒரு மாத்திரை வீதம் வேளைக்கு வெந்நீரில் சாப்பிட்டு வர ஆஸ்துமா, இருமல், சளி, கபம் ஆகியவை குணமாகுமா. இலை இருமல் உள்ளவர்கள் காலையில் எழுந்ததும் கறந்த பசும்பாலை காய்ச்சாமல் அதில் சிறிது மிளகையும் மஞ்சத்தூளையும் கலந்து குடித்து வர 3 நாளில் குணமாகுமா. இந்த 10 மிளகை பொடி செய்து அதனுடன் பால் இலைச்சாரும் கரிசலாங்கண்ணி இலைச்சாரும் கலந்து 40 நாட்கள் காலையில் வெறுவயிற்றில் உட்கொள்ள பெண்களின் மலட்டுத்தன்மை நீங்குமா. மிளகுத்தூள், வெங்காயம், உப்பு ஆகியவற்றை சம அளவு சேர்த்து அரைத்து புளி வெட்டு உள்ள இடத்தில் பூசி 1 மணி நேரம் கழித்து தலைக்கு குளிக்கணுமா. இதேமாரி 48 நாட்கள் செய்து வந்தால் புழுகிய தலைமுடி வளருமா. இந்த மிளகோட பெனிஃபிட் எல்லாம் உங்களுக்கு என்னென்னு நான் சொல்லிட்டேன். அதனோட எல்லாமே சொல்லிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.